இது மிஷின் நல்லா இருக்குங்க மிஷின் இது. நம்ம வாங்கி ஒரு வருஷம் ஆச்சு மிஷின் ஓடிட்டு இருக்குது. சுடுதண்ணி நல்லா வருது சுடுதண்ணி. ஊட்டியில் மைனஸ் டெம்பரேச்சர் இங்கே 14 டிகிரி தான் டெம்பரேச்சர் இருக்கும் இங்கே. இங்கே இது போட்டோன்னா நமக்கு 2 ஹவர் 3 ஹவர் சுடுதண்ணி ஆயிடுது நமக்கு. இது ஒரு புது மாடல் மிஷினு. ஏற்கனவே எங்கள் ஒரு ஹோட்டலில் வாங்கி போட்டிருந்தோம். போட்டுட்டு நல்லா இருக்குன்னு பார்த்து ஃபீட்பேக் பண்ணால் இப்போ அங்கே 3 ஹோட்டலுக்கு எங்குது. எஸ்ஆர் ஏஜென்சி, எஸ்ஆர் கிராண்ட், எஸ்ஆர் காட்டேஜ் 3லேயுமே இது போட்டிருக்கோம். அது போக எங்கள் ஃப்ரெண்ட்ஸும் இப்போ போட்டிருக்காங்க. வாட்டர் ப்ராப்ளமே வராது உங்களுக்குங்க. எல்லாம் ஆட்டோமேட்டிக் என்னமோ டீஃப்ராஸ்டர் ஊட்டி கிளைமேட்டுக்குன்னு ஸ்பெஷலாக போட்டுக்காரம்மா. ஊட்டி, சிம்லா, அந்த இமாச்சல்லாம் தனியாக ஏதோ உள்ள எக்யூப்மெண்ட் போடுறாங்களாம்மா. அது போட்டனால நமக்கு நல்லா நல்லா அது எஃபிஷியண்டாக இருக்குது. கரண்ட் பில்லும் கம்மியாக தான் வருது, அவ்வளோ பில் வரல. 3 ஃபேஸ் இது 5.5 kV நியோ சாய் ஹீட்டிங்ஸ் நல்லா இருக்குது. சாட்டிஸ்ஃபைட். இது புது மிஷின் ஏற்ற இன்ஸ்டால் பண்ணோம். இனி 2 மிஷின் போட போகிறோம். தேங்க்யூ சார்.